வணக்கம். வணக்கமாக வரவேற்கிறோம். குறள் கூடு விற்கு திருவள்ளுவரின் குறள் களஞ்சியத்தில் மூழ்கி வாழ்க்கை பாடங்களை பெற வாருங்கள். இந்த வீடியோவை பார்க்க முன் லைக் அழுத்தி ஷேர் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் ஐகானை அழுத்தி உடனடி அறிவிப்புகளை பெறுங்கள். சரி, இன்றைய குறள் பயணத்தை தொடங்குவோம். அத்தியாயம் 2. குறள் பால், அறத்துப்பால். குறள் இயல், பாயிரவியல். அதிகாரம் வான்சிறப்பு. குறள் 11. வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தானமிழ்த்தம் என்றுணரற் பாற்று. பொருள்: உலகத்தை வாழ வைப்பது மழையாக அமைந்திருப்பதால் அதுவே அமிழ்த்தம் எனப்படுகிறது. ஆங்கில பொருள்: By the continuance of rain the world is preserved in existence. It is therefore worthy to be called ambrosia. குறள் 12. திப்பார்க்கு திப்பாய திப்பாக்கித் திப்பார்க்குத் திப்பாய தூவும் மழை. பொருள்: யாருக்கு உணவுப் பொருட்களை விளைவித்துத் தர மழை பயன்படுகிறதோ அவர்களுக்கே அந்த மழை அவர்கள் அருந்தும் உணவாகவும் ஆகி அரிய தியாகத்தைச் செய்கிறது. ஆங்கில பொருள்: Rain produces good food and is itself food. குறள் 13. வினின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. பொருள்: கடல் நீர் சூழ்ந்த உலகமாயினும் மழைநீர் பொய்த்துவிட்டால் பசியின் கொடுமை வாட்டி வதைக்கும். ஆங்கில பொருள்: If the cloud, withholding rain, deceive our hopes hunger, will long distress the seagirt spacious world. குறள் 14. ஏரின் உழார் உழவர் புயல் என்னும் வாரி வளங்குன்றிக்கால். பொருள்: மழை என்னும் வருவாய் வளம் குன்றிவிட்டால் உழவுத் தொழில் குன்றிவிடும். ஆங்கில பொருள்: If the abundance of wealth imparting rain diminish, the labor of the plough must cease. குறள் 15. கெடுப்பதுவும் கெட்டார்க்குச் சார்வாய்மர்ராங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. பொருள்: பெய்யாமல் விடுத்து உயிர்களின் வாழ்வைக் கெடுக்கக் கூடியதும் பெய்வதன் காரணமாக உயிர்களின் நலிந்த வாழ்வுக்கு வளம் சேர்ப்பதும் மழையே ஆகும். ஆங்கில பொருள்: Rain by its absence ruins men, and by its existence restores them to fortune. குறள் 16. விசும்பின் துளிவீழின் அல்லால்மர் டாங்கே பசும்புல் தலைகாண்பு அரிது. பொருள்: விண்ணிலிருந்து மழைத்துளி விழுந்தாலன்றி மண்ணில் பசும்புல் தலை காண்பது அரிதான ஒன்றாகும். ஆங்கில பொருள்: If no drop falls from the clouds, not even the green blade of grass will be seen. குறள் 17. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்கா தாகிவிடின். பொருள்: ஆவியான கடல்நீர் மேகமாகி அந்தக் கடலில் மழையாகப் பெய்தால்தான் கடல் கூட வற்றாமல் இருக்கும். மனித சமுதாயத்திலிருந்து புகழுடன் உயர்ந்தவர்களும் அந்தச் சமுதாயத்திற்கே பயன்பட்டால்தான் அந்தச் சமுதாயம் வாழும். ஆங்கில பொருள்: Even the wealth of the wide sea will be diminished, if the cloud that has drawn its waters up gives them not back again in rain. குறள் 18. சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. பொருள்: வானமே பொய்த்து விடும்போது அதன் பின்னர் அந்த வானத்தில் வாழ்வதாகச் சொல்லப்படுகிறவர்களுக்கு விழாக்கள் ஏது, வழிபாடுதான் ஏது. ஆங்கில பொருள்: If the heaven dry up, neither yearly festivals, no daily worship will be offered in this world to the celestials. குறள் 19. தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்கா தெனின். பொருள்: இப்பேருலகில் மழை பொய்த்து விடுமானால் அது பிறர் பொருட்டுச் செய்யும் தானத்திற்கும் தன் பொருட்டு மேற்கொள்ளும் நோன்புக்கும் தடங்கலாகும். ஆங்கில பொருள்: If rain fall not, penance and alms deeds will not dwell within this spacious world. குறள் 20. நீரின்று அமையாது உலகினின் யார் யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. பொருள்: உலகில் மழையே இல்லையென்றால் ஒழுக்கமே கெடக்கூடும் என்ற நிலை இருப்பதால் நீரின் இன்றியமையாமையை உணர்ந்து செயல்பட வேண்டும். ஆங்கில பொருள்: If it be said that the duties of life cannot be discharged by any person without water, so without rain there cannot be the flowing of water. இன்று ஒரு குறள், நாளை ஒரு நல்ல மாற்றம். இந்த காணொளியை பார்த்ததற்கு நன்றி.
லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மேலும் முந்தைய குரல் வீடியோக்களும் எண்டில் உள்ளது. அதை கிளிக் செய்து பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் புதிய அப்டேட்ஸுக்காக பெல் ஐகானை அழுத்துங்கள். மீண்டும் சந்திப்போம் குரல் கூடுவில். நன்றி, வணக்கம்.